வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சவுண்ட் பார். நிறைய பேர் நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் சேனல் நீங்கள் வந்து சவுண்ட் பார் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து சவுண்ட் பார் வந்து பண்ணுறதில்ல. பட் இந்த டைம் வந்து நம்மகிட்ட ஒரு 2 பிராண்டில் வந்து சவுண்ட் பார் வந்திருக்கு. ஸோ இந்த சவுண்ட் பாரை பற்றி ஃபஸ்ட்டு சவுண்ட் பார் வாங்கலாமா வேண்டாமா, இதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன சவுண்ட் பார் நம்மகிட்ட இதுக்கப்புறம் அவைலபிள் இருக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடல் அண்ட் பிராண்டை பற்றி பார்த்தலாம். பைனியர்லேருந்து SBX-101. ஸோ இந்த சவுண்ட் பாரை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி இதை வந்து நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணி என்னுடைய ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டைம் இருந்தால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சவுண்ட் பாரை நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிக்கலாம், எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். ஸோ சவுண்ட் பாரோட வியூவிங் பொசிஷன் இது. ஸோ சவுண்ட் பாரில் வந்து இவங்க கொடுத்துருக்கிறது சவுண்ட் பாரோட சப்வூஃபர் இருக்குது, பார் இருக்குது, அண்ட் இது கூட கனெக்ட் பண்ணக்கூடிய பவர் கேபிள் அண்டு இதை கனெக்ட் பண்ணுறதுக்கான பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கூட வரக்கூடிய அக்சசரிஸ் ரிமோட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான வயரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சப்வூஃபரை வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ சப்வூஃபரை பொறுத்த வரைக்கும் ஒரு வயர்லெஸ் சப்வூஃபர் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப காம்பேக்டாகவும் ரொம்ப ஸ்லீக்காகவும் சின்னதாகவும் இருக்குது இதில். ஸோ இது வந்து சப்வூஃபர். ஸோ இது வந்து சப்வூஃபரை கனெக்ட் பண்ணுறதுக்கான அக்சரிஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அண்டு பார் பொறுத்த வரைக்கும் நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. பாரோட ஃபினிஷிங் வந்து கிளாஸி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவும் பில்டும் சூப்பராக இருக்குது. நம்ம சவுண்ட் பார் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பாக்டான ஒரு வயர்லெஸ் சப்வூஃபர் அண்ட் ஒரு பார் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாமா? இதில் என்ன தான்ப்பா கொடுத்துருக்காங்க, என்ன இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்த வரைக்கும் எல்லாமே பெரிய சைஸில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இதை பார்க்கும்போது நம்ம வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணணுமான்ற ஒரு கொஸ்டினே வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரிவ்யூக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சவுண்ட் பார் வந்து யாருக்கு செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு கொஸ்டின் தான், ஏற்கனவே இந்த கேட்பாங்க இல்லைங்களா, வாங்கலாமா வேண்டாம், ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறதா. ஸோ இது வந்து பார்க்கும்போது நமக்கு யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் சீரியஸில் நீங்கள் ஹோம் தியேட்டர் பிளான் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ரொம்ப லோவான பட்ஜெட் இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 30,000 40,000 பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா போயிடலாம். ஆர்எல்ஸ் நான் வந்து ஒரு 15,000 to 30,000 நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சவுண்ட் பார் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு செட் ஆகுதா, சூட்டபிள் ஆகுதா அப்படிங்கிறது. எடுத்தோடனே நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து அது சூட் ஆகும், ஒரு சிலருக்கு சூட் ஆகாமலே போயிடும். ஸோ சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லோவஸ்ட் பட்ஜெட்டில் சவுண்ட் பாரை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் என்ன நமக்கு வந்து இதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக 5.1 மென்ஷன் பண்ணாலுமே வந்து நமக்கு சரவுண்டு சவுண்ட் வந்து இந்த சவுண்ட் பார்லேருந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து ஸ்பிளிட் அப் தான் பண்ணும். அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா டால்பை ஆடியோ வந்து சப்போர்ட் பண்ணும். என்ன சப்போர்ட் பண்ணோம்னா, ஸ்டீரியோவில் வந்து இந்த டால்பை ஆடியோ வந்து இது சப்போர்ட் ஆகுது. இந்த சவுண்ட் பாரோட ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிவியில் வரக்கூடிய சவுண்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் தான் இதனுடைய ஒர்க். சவுண்ட் பார் வாங்கிட்டு எனக்கு 5.1 சரவுண்ட் ஸ்பீக்கர் வரல, இல்லை 7.1 சரவுண்ட் வரும், அட்மாஸ் வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதில் ஸ்பெண்ட் பண்ணுற காஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஏவி ரிசீவர் டைப் போயிடலாம். ஸோ இந்த சவுண்ட் பாரோட ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்துடலாம். வயர்லெஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த சவுண்ட் பாரையும் இந்த சப்வூஃபரையும். ஸோ இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் இவங்க கொடுத்துருக்கிறது ரெண்டுமே சேர்த்து 108 வாட்ஸ் வந்து பவர் கொடுத்துருக்காங்க. அதில் சப்வூஃபருக்கு மட்டும் 48 வாட்ஸ் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு மல்டிபிள் வேல வந்து இதை கனெக்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ளூடூத்தில் வந்து இது வந்து பேர் பண்ணி நம்ம சாங் ப்ளே பண்ணுறதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் இதில் வந்து லைன் இன் கொடுத்துருக்காங்க, ஆக்ஸ் லைன் இன் பண்ணிக்கலாம், 2 இன்புட் கொடுத்து எடுத்துக்கலாம். அண்ட் நம்ம டிவிலேருந்து ஆடியோ அவுட் எடுக்கிறோம் அப்படின்னா ஆப்டிக்கல் இன்புட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை தவிர்த்து என்ன இதில் வந்து பெனிஃபிட் அப்படின்ட்டிங்க அப்படின்னா, இதில் வந்து இந்த சைடில் யூஎஸ்பி வந்து இன்புட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயே வந்து நம்ம 3.5 mm ஜாக் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு லைன் இன்னும் கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோலர் எல்லாமே பட்டன் வந்து சைடில்
சைடில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சைடில் பொறுத்த வரைக்கும் எதுவும் இல்லை, இந்த சைடில் மட்டும் தான் கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க கொடுத்துருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்ரோக்கு வந்து டால்பை ஆடியோ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து டிஜிட்டலில் வந்து போர்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ ப்ளே பண்ணி பார்த்துட்டு டிஜிட்டல் வருது அப்படிங்கிறதையும். ஸோ இந்த சவுண்ட் பாரில் இவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்ஸ் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க ஒரு ஆடியோ கிளாரிட்டிக்காக. ஸோ இதில் வந்து டியூட்டர்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்னும் போது நமக்கு பேஸ் அண்ட் மியூசிக் இது ரெண்டும் சேர்ந்து அந்த ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இவங்க வித்துக்கு வந்து 34 இன்ச்சஸ் வித்து கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லீக்காக 2.5 இன்ச்சஸும், இந்த பேக் சைடில் வரக்கூடிய டெப்த்தை பொறுத்த வரைக்கும் சேம் ஒரு 3 இன்ச்சஸ்க்குள்ளே தான் இவங்க வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு காம்பேக்டாகவும் ஒரு ஸ்லீக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு சவுண்ட் பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்குமே வந்து நமக்கு தனியாக பவர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நம்ம பவரில் ஆன் பண்ணணும். அண்ட் தென் சப்வூஃபரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒயர்லெஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வயரே கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த பேக் சைடை பொறுத்த வரைக்கும் இவங்க கொடுத்துருக்கிறது ஒரு காம்பேக்டான சப்வூஃபர் ஆம்ப் கொடுத்துட்டு அதுக்கு வந்து பவர் இன்புட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏர் ஹோல்ஸ் ரிஃப்ளெக்ஷன் போட்டு பின்னாடி கொடுத்துருக்காங்க. இல்லை 5.25 இன்ச்சஸில் ஒரு ஊஃபர் கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து பேக் சைடில் போட் பண்ணியிருக்காங்க. இது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. எப்பவுமே வந்து இந்த டைப் சப்வூஃபரை பொறுத்த வரைக்கும் டவுன் ஃபேரிங்கில் வரும். டவுன் ஃபேரிங்கில் தான் ஸ்பீக்கர் கொடுப்பாங்க, பேஸ் ரிஃப்ளெக்ஷன். ஏர் ஹோல்ஸ் வந்து ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ ஆர்எல்ஸ் டவுனில் இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பீக்கருமே வந்து பேக்கில் கொடுத்துருக்காங்க, ஏர் ஹோல்ஸுமே பேக்கில் இருக்குது. ஸோ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் இதனுடைய அவுட்புட் என்ன அப்படிங்கிறதையும். ஸோ இதை வந்து இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது இவங்க கொடுத்துருக்கிறது வந்து 48 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்பீக்கர் அண்ட் சப்வூஃபர் இது ரெண்டையும் சேர்ந்து அவங்க இம்பிடன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கிறது 6 ohms இம்பிடன்ஸ் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் கட் ஆகுமா, என்ன சென்சிட்டிவிட்டி, அதெல்லாம் எதுவுமே இதில் வந்து நம்மளால் ஸ்பெசிஃபையே பண்ண முடியாது. ஸோ இந்த சப்வூஃபரோட டைமென்ஷன் பார்க்கும்போது நமக்கு வந்து ஹைட்டில் 14 இன்ச்சஸ்க்கு வந்து ஹைட் கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த வித்தை பொறுத்த வரைக்கும் பேஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆகிறதுக்காக 11.5 இன்ச்சஸ்க்கு வந்து வித்து கொடுத்துருக்காங்க. அண்டு டெப்த்தை பொறுத்த வரைக்கும் 8.5 இன்ச்சஸ்க்கு வந்து டெப்த் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு காம்பேக்டாகவும் இருக்கிற இடமே தெரியாத ஒரு சப்வூஃபர் இருக்கணும் அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த சப்வூஃபர் அண்ட் பார் இது ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் வந்து பவர் ஆன் ஆஃப் கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அண்டு நம்ம சோர்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கான ஆக்ஸ் லைன் இன் அண்ட் யூஎஸ்பி அண்ட் ப்ளூடூத் இது ரெண்டுத்துக்கும் ஒரு இன்புட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து வால்யூம் ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு சாங் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் யூஎஸ்பி ப்ளேபேக் பண்ணி சாங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்டு ஆஸ் யூஷுவலாக வர மாதிரியான பாஸ் அண்டு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ஈக்குவலைசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல, கனெக்ட் பண்ணி பார்த்தா தெரியும். அண்டு ஆப்டிக்கலுக்கு வந்து தனியாக இன்புட் கொடுத்துருக்காங்க ஆப்டிக்கலுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் மியூட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஹோல் சவுண்ட் பாரையுமே வந்து மியூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு சின்ன சைஸில் ரிமோட் கொடுத்துருக்காங்க. தொலைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தேடுறதும் கஷ்டம், பேர் பண்ணுறதுமே கஷ்டம். ஸோ நீங்கள் சவுண்ட் பார் வாங்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சவுண்ட் பார் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைச்சிருந்துருக்கும். இந்த சவுண்ட் பார் இப்போ நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் பார்த்துடலாம். சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவே வந்து ஒரு பேசிக்கான வெர்ஷன் தான் நம்ம வந்து ஒரு ரிவ்யூக்காக எடுத்தோம். ஸோ இதுக்கு அடுத்த கேட்டகரியில் வந்து நிறைய வெர்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்மகிட்ட வந்து ரெகுலராக கிடைக்கக்கூடிய மாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து போக் ஆடியோவில் இருக்கக்கூடிய சிக்னா சீரியஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். மேக்னிஃபேம் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை காட்டிலும் அது வந்து கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு ஏவி ரிசீவரை வாங்குறதுக்கு பதில் எனக்கு சவுண்ட் பார் வாங்கினா எனக்கு வந்து காஸ்ட் வைஸும் மிச்சமாகும், என்னால் சவுண்டும் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு 5 ஏவி ரிசீவர் ஸ்பீக்கர் நீங்கள் ஆம்பிளிஃபயரில் கேட்குற மாதிரியான அவுட்புட்டை வந்து சவுண்ட் பாரில் கொண்டு வர முடியாது, கண்டிப்பாக வராது.
டிவியோட சவுண்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி பூஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் 45 வரைக்கும் நம்ம வந்து வால்யூம் வைக்கிற மாதிரி இருக்குது. அந்த டிவிலையுமே ஃபுல் வால்யூம் வச்சு அந்த ஆடியோ அவுட் இதில் கொண்டு வந்தோம் அப்படின்னா பெரிய ரூம் சைஸ்க்கு வந்து அந்த ஆடியோவை வந்து பூஸ்ட் பண்ணி கவர் ஆகுதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. சப்வூஃபரை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த சவுண்ட் பார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது தனியாக கேட்காம ஒரு பேஸோடு கேட்கும்போது சாங் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த சவுண்ட் பாரில் இருக்கக்கூடிய விஷயங்களே இவ்வளோ தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆன்லைன் அண்டு ஆஃப்லைன் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி அப்படின்னா தெரியும். 12,500லேருந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 21,900. அந்த 21,900 வரைக்குமே நிறைய பேர் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,500 ருபீஸ்க்கு நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ். ஒரு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய ஸ்டாக் வந்து இவங்க கொடுக்கல. ஸோ போல்கை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்னா சீரியஸ் அண்ட் மேக்னிஃபை சீரியஸ் இதில் வரக்கூடிய சவுண்ட் பார் வேணும்னா நம்ம வந்து ரெகுலராக ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து அதுக்கு அவைலபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்த ஒரு சவுண்ட் பார். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க சவுண்ட் பார் இருந்தால் சொல்லுங்கள், ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் சவுண்ட் பார் சொல்லுங்கள், உங்களுக்கு டிவிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி என்னதான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலான்றதுக்காக தான் இந்த சவுண்ட் பார் நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்து இதை நம்ம வர வச்சுருக்கோம். ஸோ இந்த சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு லோவஸ்ட் பட்ஜெட்டில் ஒரு ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்டாக தான் இவங்க வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இந்த சவுண்ட் பார் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆர்எல்ஸ் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பார்சல் சர்வீஸ் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு டிஃபெக்ட் டேமேஜ் ஆகாத அளவுக்கு பர்ஃபெக்டாக பேக் பண்ணி சென்ட் பண்ணுறோம். நம்ம சவுண்ட் பார் மட்டும் இல்லாமல் வேறு எதுவும் நியூ ஏவி ரிசீவர், ஸ்பீக்கர், சப்வூஃபர், கம்ப்ளீட் ஹோம் தியேட்டர் செட்டப் வேணுனாலும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நம்ம ஹோம் தியேட்டர் இன்ஸ்டாலேஷன், கேலிபிரேஷன், பிளேஸ்மெண்ட், டியூனிங் இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. இது ரிலேட்டடாக எனி டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் சவுண்ட் பார் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க, ஹோம் தியேட்டர் பண்ண போகிறாங்கன்னு அப்படின்னு சொல்லி யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தேடிட்டு இருந்தாங்களா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. தேங்க்ஸ் ஃபார் யுவர் வாட்சிங்.